ஏய் பிரம்மா பேசுகிறேன்ப்பா. டெல்லியிலேருந்து தமிழ்நாடு வரைக்கும், மும்பையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கொடியை தூக்கி போகிறான்ல, கொடியை தூக்கி ஆட்டு தான். கொடியை தூக்கி உட்கார வச்சுருக்கான். சுதந்திர கொடியை முன்னாடி தூக்கி வச்சுருப்பான். அடுத்தாப்பில் ஒவ்வொரு நாட்டுகள்லேயும் ஒவ்வொரு கொடியை தூக்கி வச்சு சேரை பிடிச்சி ஆட்டு தான். அவனுடைய குடும்பம் பூரா, வாரிசு பூரா கை கால் வராத அளவுக்கு கொடியை தூக்கிட்டு போகிறவன் பூரா பஞ்சாயத்து போட்டு வார்டு கீழே வார்டில் இருந்தானே போகிறான். இந்த கொடிக்கு ஓட்டை போடு, இந்த கொடிக்கு ஓட்டை போடு, பூமியை பாழாக்குவோம், குளத்தில் மண் அள்ளுவோம், வீடை டார்டாராக கட்டுவோம், விவசாயத்தை அழிப்போம். அதனால் நீ ஓட்டை போடு, நம்ம அழிப்போம். இதுதான் கணக்கு. இந்த பேய் செஞ்ச கூத்து. ஆணும் பெண்ணும் டெல்லியிலேருந்து பெண்ணு ஆணுமா நியமிச்சு கொடியை தூக்கி ஓடுதானா. பிரதமர் குடியரசுத் தலைவர்லேருந்து கீழே முதலமைச்சர் வார்டிலேருந்து வரான். அப்போ கணக்கு போட்டார் ஐயா நீதி அரசர். நீ கொடியை தூக்கிட்டு போகிறவன் பூரா, குடும்பம் பூரா, அவன் பொண்டாட்டி, புள்ள, பேரன், பேத்தி கை கால் கோணலாக போயிடணும், கை கால் விளங்காமல் போயிடணும். விளங்காமல் விட்டுருன்ட்டார். கையெழுத்து போட்டு தான் திங்க. அந்த கை விரலை வச்சு தானே போடுதான். அந்த கை விரலில் இருந்த கை கால் வராமல் உதற விட்டுருவான்ப்பா. அந்த காய்ச்சல் வரும், அந்த நோய் வரும். வரையில் நீ முழிச்சு பார்த்தேன்னா ஆட்டாமுட்டிக்க கை கால் எல்லாம் உதறி நாசமாக போயிடுவான். ஆணும் பெண்ணும் இந்த செம்மத்தில் இப்படித்தான் அடித்து நொறுக்கணும்ட்டார். அவன் வீட்டில் சோறு சாப்பிட இங்கே அவன் என்னத்தை வெளியில் கிளம்பிட்டானா ஆணும் பெண்ணும் எங்கே கிடக்கு அப்படின்னா நரகளை சாப்பிடணும்னு ஓடுதான். ஆணும் பெண்ணும் ஓட்டத்தில் இருக்குது. அதனால் பூமியில் கையெழுத்துக்களை போட்டு தின்னவன் குடும்பம் எல்லாமே கை கால் எழுதான்ல, 2 காலை வச்சு நடந்து போய் அங்கே ஓடி போய் ஜம்ப் பண்ணி எழுதான். சீட்டை நாற்காலியை பிடிச்சி உட்காந்து எதை சீலை குத்தணுமோ பூமிக்குள்ளே சொத்தை பூரா சீலை குத்து தான். அதை மாதிரி அவன் குடும்பம் பூரா சீலை குத்திருப்பான். சீலை குத்தி கை கால் வராத அளவுக்கு இழுத்து விட்டு நாசம் பண்ணி விட்டு உதறிட்டு அலையட்டும். அந்த காய்ச்சல் வரும், விடுவார் பவர். அந்த பவரை விட்டுத்தான் அந்த டைமில் முழிச்சு பார்த்து நாசம் பண்ணிடு. முக்கால் சத்தியாம்பா.